ஹலோ கைஸ், குட் மார்னிங். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:50 ஆகுது. எங்களுக்கு 5:50க்கு ட்ரெயின். அதனால் வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களா, போயிட்டு எங்களுக்கு இவ்வளோ லக்கேஜ் இருக்குங்க. எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரில. டென்ட்டு, பேகு, 2 சேட்டில் பேகு, டென்ட்டு, என்னோடய முதுகில் மாட்டுற பேகு ஒன்று, ஹெல்மெட்டு, டேங்க் பேகு, இது எல்லாத்தையும் வச்சு எடுத்துகிட்டு போகணுங்க. இப்போது அதான் எங்களுக்கு பெரிய சேலஞ்சாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணியாச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல இதெல்லாம் எப்படி போய் வைக்க போகிறோன்றது என்னென்னு தெரியல. இப்போ போய்ட்டு ஏதாவது ஒரு ஆட்டோ கூப்பிட்டு வந்து இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து 200 மீட்டர் தாங்க. இருந்தாலும் ஆனால் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. அதனால் ஒரு ஆட்டோ கூப்பிட்டு வந்து எடுத்துகிட்டு போகணுங்க. வாங்க, இதுக்கு மேலே ட்ரெயினில் மீட் பண்ணுவோம். வரீங்க இதோ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. அண்ணன் போய் ட்ரெயின் எங்கே நிற்கிது, எந்த கோச்சின்னு பார்க்க போயிருக்காங்க. இப்போ பாருங்களேன், சரியான பனி போயிடுங்க இந்த சைடு ஃபுல்லாகவே. இப்போ எங்கள் லக்கேஜ் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு எந்த கோச்சின்னு பார்த்தா அதில் போய் ஏறணுங்க. ஏறினா இங்கேருந்து ஒரு கரெக்டாக வந்து இன்றைக்கி ஏறணுன்னா நாளைக்கு சாயந்தரம், அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை சாயந்தரம் புவனேஸ்வரன் ஊருக்கு போயிடுவாங்க. அங்கே வரைக்கும் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் தாங்க என்னென்னு முடிவு பண்ணிட்டு நாங்கள் போனோம். எப்படி போகிறது என்னென்னு தெரியல. புவனேஸ்வரம் வரையும் ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கேருந்து இங்கே ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து இதே ட்ரெயினை அங்கேருந்து பெங்களூர் புக் பண்ணியிருக்கோம். அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அது கிளியர் ஆச்சுன்னா அங்கேருந்து அதே ட்ரெயினில் போய்டும். அப்படிலாம் வேறு ட்ரெயின் மாறணுங்க. வாங்க, அது என்னன்ட்டு இதுக்கு மேலே ட்ரெயினில் போக சூப்பராக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. நம்ம ட்ரெயினில் ஏறி வச்சுங்க. நம்ம ட்ரெயினில் தான் போயிட்டு இருக்கோம். சவுண்ட் வேறு அதிகமாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இடத்துல 2 இது ஜாயிண்ட் ஆகணுங்க. இங்கேருந்து அந்தாண்ட கம்பார்ட்மெண்ட் போகிறது அது இருக்கிறதுனால சவுண்ட் கொஞ்சம் அதிகமாக கேட்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ட்ரெயின் மார்னிங் 5 ட்ரெயின் மார்னிங் ஒரு 5:50க்கு ஏறிட்டோங்க ட்ரெயினில். அப்புறம் ஏறி நான் என்ன பண்ணேன்னா ஒரு 10 நிமிஷத்தில் தூங்கி ஏற்றி பார்க்குற டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock ஆகிடுச்சு. நம்மளோட சீட் இங்கே தாங்க பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வேறு எதுவும் வேணும் அடிக்கிட்டே இருக்குது. நம்ம சீட்டு பார்த்தீங்கன்னா இதாங்க நம்ம சீட்டு. இந்த கடைசியில் தான் நம்ம சீட்டு. நம்ம சீட் நம்பர் வந்து 2. ஆனால் நம்ம வந்து இப்போ 1ல் உட்காந்துருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க புக் பண்ணியிருந்தது கேன்சல் பண்ணியிருக்காங்க. நல்ல 3 டிக்கெட் புக் பண்ணிட்டு ஒரு டிக்கெட் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு டிக்கெட் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நம்ம கூட இவங்க தாங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி ஒரு கிலோமீட்டர் எவ்வளோன்னு தெரிலங்க. ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 ஆகுது. 7, 8, 9, 10, 3 மணி நேரம் இருக்குங்க ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணி. ஏன்னா 5:50 தான் எடுத்தாங்க. அப்புறம் 6 o'clock வச்சுக்கிட்டா கூட 9 o'clock ஆகுது. 3 மணி நேரம் ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். திங்ஸ்லாம் அங்கேயும் இங்கேயும் கண்ணா பண்ணான்னு வச்சுருக்கோம். பாருங்கள், ஹெல்மெட் எங்கே இருக்குன்ட்டு கீழே இருக்குது. பின்னாடி கட்டிருக்கீங்களாங்க பேக், அது இதுதான். சேடில் பேக்லாம் உள்ளே சாத்தி வச்சுட்டேன். டென்ட்டு இருக்குது. ரொம்ப இதாக இருக்குங்க. ஆனால் செம்ம ரஷ்ஷாக தான் இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு நாங்கள் ஏறும்போது இவ்வளோ பேர் இல்லைங்க. இப்போ ஸ்டேஷன் நடுவில் நிற்க நிறைய பேர் ஏறுறாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஏற மாட்டாங்க. இங்கே 2 பேர் ஒருத்தவங்க. ஆனால் எல்லாம் நல்லா தூங்குனாங்க படுத்து. நான் உட்காந்துட்டு தான் தூங்கினேன். சரி, நாங்கள் ஏதாவது ஸ்டேஷன் வந்தாலும் நிறுத்தி இறங்கி சாப்பிடணுங்க, பசிக்குது. ஹலோ கைஸ், குட் மார்னிங். நம்ம நேற்றையே ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயின் ஏறி நேற்று எதுவும் வீடியோ எடுக்க முடியலங்க. நேற்று என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் நேற்று எதுவும் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி எல்லோரும் வந்து இறங்கிட்டாங்க. நேற்று நைட்டு ஒரு 3 மணிக்கு, விடிய காலையில் 3 மணி இருக்கும். நம்ம கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கொல்கத்தா போனே தான் கூட்டம் ஏறும்னு நினைக்கிறேன். பாருங்கள், யாருமே இல்லைங்க, ரொம்ப மட்டும்தான் இருக்கும். அது மாதிரி இந்த ட்ரெயின் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே போகுதுங்க. நல்லா ஃபாஸ்ட்டாகவே போயிட்டுருக்கு. அதுமாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக செம்ம ஃபாகுங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வெறும் புகை அடித்த மாதிரி தான் தெரியும் ஏரியாவே. அப்படியே இப்போ ட்ரெயின் ஏதாவது இங்கே கிராசிங்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ நின்றுட்டுருக்கு. ஆனால் சாப்பாடு தாங்க எதுவும் நல்லாவே இல்லை. நல்ல சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் தான் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுமாதிரி நாங்கள் வந்து தூங்குறதுலாம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. நேற்று நைட்டு நான் மேலே ஏறி படுத்துட்டேன். அண்ணனும் வந்தாண்ட வந்து ஒரு மேலே இதில் படுத்துட்டாங்க. அதனால் நல்லா ஜாலியாக தூங்கி வச்சுங்க. இதுக்கு மேலே இங்கேருந்து இப்போ ட்ரெயின் கிளம்பிடும். இப்போ கிளம்புனே அடுத்த ஸ்டாப்பிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கரெக்டாக ட்ரெயின் வந்து பீகார் ஸ்டேட்டில் இருக்குங்க. பீகார் அடுத்து வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட் உள்ள என்ட்ரு ஆயிரும். வெஸ்ட் பெங்காலில் போய்ட்டு கொல்கத்தா,
நினைக்கிறேன். பெரிய ஸ்டேஷனாக கொல்கத்தா ஸ்டேஷன் வருங்க. அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு ஈவினிங் புவனேஸ்வர் போய் ரீச் ஆயிருங்க. இன்னைக்கு ஈவினிங் புவனேஸ்வர் போனோடனே நமக்கு வந்து டிக்கெட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அது வேற என்ன பிரச்சனையாக போகுதுன்னு தெரிலங்க. போனால் தான் தெரியும், போய் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் டே 3ங்க. எங்கள் ட்ரெயின் செம்ம கூட்டம் ஆகிடுச்சு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று புவனேஸ்வர் வந்தோம்ல, புவனேஸ்வர்லேருந்து செம்ம கூட்டம் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நிறைய பேர் இப்போ டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தாங்க போல். செம்ம கூட்டம் ஆகிடுச்சு. உட்காரவே இடம் இல்லைங்க. நைட்லாம் யாருக்குமே உட்காரவே இடம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு டிக்கெட் புவனேஸ்வரோட முடிஞ்சு டிக்கெட் இல்லை, டிக்கெட் இல்லாமல் தான் போய்ட்டுருக்கோம். அவங்க இப்போ டிடிஆர் வந்தோடனே ஒரு 1500 ஃபைன் கட்டணும். அதாவது டிக்கெட் காஸ்ட்டுக்கு ஃபைன் கட்டணும்னா சரியாயிடுங்க. ஆனால் எங்கள் ட்ரெயின் இங்கே நேரம் பார்த்தீங்களா, ட்ரெயின் வந்து பெங்களூருக்கு வந்து ஒரு 11 o'clock போகணுங்க. நைட்டு 11 o'clock இல்லை, சாரி 8 o'clock அந்த மாதிரி போயிருங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து 4 மணி நேரம் லேட்டுங்க. அதனால் இப்போ எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா ட்ரெயின் போகவே மிட் நைட் ஆகிடுங்க. அங்கே வேறு நைட்டில் லாக்டவுனு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாங்க பார்ப்போம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ட்ரெயினில் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டாங்க. பையா சாப்பாடு எப்படி இருக்குயா? நல்லா இருக்குண்ணா. நம்ம ஊர் தமிழ்நாட்டு பிரியாணி வேறு இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டோம். அதாவது 3 நாள் ட்ரெயினில் ஏறி இன்றைக்கி 3ஆவது நாள். இன்றைக்கி மதியம் 2 மணிக்கு தாங்க சாப்பிட்ருக்கோம். நேற்று ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. ஒரு இடத்துல ஒரு முட்டை பிரியாணின்னு ஒன்று வாங்கலாம். ஏன்னா எப்படிலாம் இருந்தது முட்டை பிரியாணி நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களே. சாதத்தில் வந்து மஞ்சள் அப்புறம் மிளகாத்தூள் போட்டு கொடுத்தாங்க. இந்த பிரியாணி நம்ம ஊர் பிரியாணி ஒரு ஸ்கூலில் அது என்ன சாப்பாடு, சத்துணவு சாப்பாடு. அதுவே நல்லா இருக்கும். அது பெட்டராக இருக்கும். இல்லை அது இல்லைண்ணா, ஸ்கூலில் போடுவாங்களே. ஆமாம், அதான் அதுவே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அது இப்போல்லாம் இன்னும் பெட்டராக இருக்குது. ஆனால் இங்கே சாப்பிட்டது ரொம்ப மோசங்க. நம்ம பையன் வந்து என்ன ஒரு பையன் நீங்கள்? ஒடிசா. ஆனால் நல்லா தமிழ் பேசுகிறாங்க. எத்தனை வருஷம் தமிழில்? தமிழ்நாட்டில் வந்து ஒரு 7-8 வருஷம் இருந்தாங்க. 7-8 வருஷம் வேலை பார்த்ததுக்கே செம்மையாக தமிழ் பேசுகிறாங்க. சின்ன வயசுல வந்து அப்பா அம்மா இருந்தாங்க. அங்கே வந்து சின்ன வயசுல வந்து இருந்தான். அதனால கொஞ்சம் நல்லா தெரியும். சரி, ஓகேண்ணா. அதனால அண்ணன் வந்து தமிழ் பேசுகிறாங்க. அண்ணனும் இப்போ நம்ம கூட தான் பெங்களூர் வந்துட்டு இருக்காங்க. ட்ரெயின் செம்ம லேட்டுங்க. நைட்டு 2 மணி 1 மணிக்கு தான் பெங்களூர் போவோம். அது வேற ஒரு தொல்லை. ஒரு 5 மணி 6 மணி லேட். 5 மணி நேரம் 6 மணி நேரம் லேட்டு. அப்போ சேஞ்சு இதர் இதை பாருங்க, பிரிட்ஜு சரியான பிரிட்ஜுங்க. செம்ம பெரிய ரிவர். ஆனால் என்ன வீடியோ தான் எடுத்துட்டு முடிஞ்சிருச்சு. அந்த பிரிட்ஜு முடிஞ்சில்ல, அதை சொல்லிட்டு இருந்தேன். சரிங்க, பார்ப்போம். இதுக்கு மேலே என்னென்ன கொடுமைகள்லாம் நாங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கோம், பார்ப்போம். நம்ம பெங்களூர் வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2:30 ஆகுதுங்க. கரெக்டாக விடிய காலையில் 2:30 ஆகுது. இப்போ போயிட்டு வண்டியை இறக்கிட்டு இங்கேருந்து நைட்டு விடிய நம்ம ஊருக்கு போகணுங்க. ஆனால் இப்போ இதில் இருக்கிறது என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இங்கே பெட்ரோல் பங்கு எதுவுமே கிடையாதுங்க. கிடையாது தான் நினைக்கிறேன். ஏன்னா நைட் லாக்டவுன் பெங்களூர்லேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி நைட் லாக்டவுன் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு போய்ட்டு வண்டி எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கணுங்க. ஏன்னா 2 நாள் 3 நாள் ஆகுதுங்க வண்டியை பார்த்து. நம்ம வண்டியை பார்த்துட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த பெங்களூர்லேருந்து நம்ம கிளம்பணும். அதுக்கே அப்படின்னு ஒரு 1 to 2 hours ஆகிடுங்க. அநேகமாக நம்ம 4 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம். வீட்டுக்கு எப்படி போகிறதுக்கு வந்து நாளைக்கு மார்னிங் ஒரு 12 அந்த மாதிரி தாங்க போகிற மாதிரி இருக்கும். வாங்க வண்டி இருக்கிற இடத்துல போய் வைப்போம்.